ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு அன்பு. இன்றைக்கி என்ன கம்ப்ளைண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவல் மிஷினில் இன்ஜினோட சவுண்ட் வந்து அப்நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமரோட கம்ப்ளைண்ட்டு. ஸோ அது பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். மிஷின் எங்கே இருக்கான்னு பார்க்கலாம். ஐயோ என்ன வெயில் அடிக்குது எப்பா சாமி. ஓ மை காட், ஏன் அப்படி வெயில் அடிச்சு கொள்றீங்க? மனுஷன் வேலை பார்க்க வேணாமா? 4 மிஷின் இருக்குது, இதில் எந்த மிஷின் கம்ப்ளைண்ட்டுன்னு தெரியல. ஸோ இப்போ ஆப்ரேட்டர் கூப்பிட்டு என்ன விஷயம் என்னன்னு கம்ப்ளைண்ட் பார்க்கலாம். ஓகே லெட்ஸ் வீதி அப்புறமா அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? நல்லா மிஷின் நல்லா லோடு எடுக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சர்வீஸ்லாம் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. மேபி அது வால் செட்டிங் பண்ணால் சரியாக தான் நினைக்கிறேன். இல்லை வேறு ஏதாவது ஃபேன்லேருந்து பெல்ட்லேருந்து ஏதாவது நாய்ஸ் வருதா கூட தெரியல. பார்க்கலாம். குட் ஆஃப்டர்நூன். சாப்பிட்டீங்களா?